ஒருவர் தனது சிறிய மளிகை கடைக்கு அரிசி 75 கிலோகிராம் 26 கிலோகிராம் அளவுள்ள சர்க்கரை மூட்டைகளை வாங்கினார் எனில் அரிசி மற்றும் மொத்த சர்க்கரைக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கிராமில் குறிப்பிடவும். இங்க அரிசி ஒரே ஒரு மூட்டை 75 கிலோகிராம் தான் வாங்கியிருக்காரு. ஆனா சர்க்கரை 26 கிலோகிராம் எடையுள்ள 2 மூட்டைகளை வாங்கியிருக்காரு. அப்ப மொத்த சர்க்கரையோட அளவுனா 2 × 26, அதாவது 52 கிலோகிராம். இப்ப அரிசி மற்றும் சர்க்கரைக்கு இடையே உள்ள வித்தியாசம் பாருங்க. 2 கழிச்சுட்டா 23 கிலோகிராம். இப்ப இந்த கிலோகிராம நம்ம கிராமா மாத்தணும். 1 கிலோகிராம் அப்படிங்கிறது 1000 கிராம். அப்ப 23 × 1000 23,000 கிராம். அப்ப அரிசி மற்றும் மொத்த சர்க்கரையோட அளவுக்கு இடையே உள்ள வேறுபாடு 23,000 கிராம். இது ஆப்ஷன் B ல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.